ஃப்ரெண்ட்ஸ், சண்டே டின்னர் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான். சிக்கன் கிரேவியும் அது கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு ராகி களியும் பண்ணிடணும். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு டின்னர். ஸோ யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய மணி சேவிங் சேலஞ்ச்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.